ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்லது நடப்பதை யார் தடுத்தாலும், நீயே அதை பற்றி புரிஞ்சுக்காம வேணான்னு சொன்னாலும் கூட, இந்த சாயப்பா உன் வாழ்க்கைக்கான நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுத்தே தீருவேன். அதுவும் இன்று இரவு 10 மணிக்குள்ளாகவே நீ சற்றும் எதிர்பாராத ஒரு சந்தோஷமான நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகுது என் செல்லமே. நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களும் வெற்றிகரமாய் நடப்பதற்கு காரணமாய் இருப்பவன் நான் தான். நான் கண்டிப்பா உன் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி நீ மகிழ்ச்சியாய் வாழும்படி செய்வேன். உனக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கும் இந்த சாயப்பா எதை எப்போது எப்படி செஞ்சு முடிப்பேன்றது உனக்கே தெரியாது. என்னுடைய வேலைகள் எப்போதும் வித்தியாசமாக தான் இருக்கும். நான் உனக்கு கொடுத்த நேரத்தை சரியாக புரிந்து கொண்டு உனக்கு கிடைச்ச வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் வெற்றி பெற தயாராகு. இப்போது நான் உன் கூடவே இருக்கும்போது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். நீ வெற்றிகரமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என் செல்லமே. கண்களில் கண்ணீர் வழிய உன் வேண்டுதல் என்னன்னு என்னிடம் சொல்லிவிட்டாய்தானே. நிச்சயமாக நீ நினைச்சது அனைத்தையும் இந்த சாயப்பா நடத்தி முடிக்கிறேன். உன் வாழ்க்கைக்கான நல்வழியை நீயும் தேர்வு செஞ்சு கேட்டிருக்க. கண்டிப்பா இப்போதைய உன்னுடைய நிலைமை மாறி நீ நல்ல நிலைமைக்கு உயரப்போற. கடனா இருக்கே, கஷ்டமா இருக்கேன்னு நினைச்சு கலங்காதே. கண்டிப்பா உன் கடன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் இந்த சாயப்பா நான் தீர்த்து வைக்கிறேன். உன் நேர்மையான நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். நான் உன் கூடவே இருந்து உனக்கான உதவிகளை யார் ரூபத்திலாவது செஞ்சு முடிப்பேன் என் செல்லமே. நீ போகிற இடத்துக்கெல்லாம் நானும் உன்னை தேடி வந்து நீ எதிர்பார்த்ததை நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். நான் ஒருபோதும் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் உன்னுடைய சந்ததியையுமே கூட அந்த வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருகச் செய்வேன். இந்த காலத்தில் குழந்தை இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லைன்னு அலையிறவங்களுக்கு மத்தியில் நீ குடும்பத்தோட மகிழ்ச்சியோட நிம்மதியாய் வாழும்படி இந்த சாயப்பா செய்ய போகிறேன். இந்த பூமியில் உள்ள சகல மனிதர்களும் என்னுடைய பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பெற்ற தகப்பனாக நான் யாருக்கும் எந்த குறையும் வைக்க மாட்டேன் என் செல்லமே. இந்த உலகத்தையும் வானத்தையும் பூமியையும் நான் தான் படைச்சேன். அதன் மூலமாகவே உனக்கான நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி முடிப்பேன். இடைவிடாமல் தினமும் என்னை மனசில் நினைக்கிற உனக்கு மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயங்களை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எங்கேயும் போய் கஷ்டப்படும்படி இந்த சாயப்பா விட்டு வைக்க மாட்டேன். நீ மகிழ்ச்சி அடையும்படியும் மன நிம்மதியோடு வாழும்படியும் உனக்கான நல்ல காரியங்களை நான் நடத்தி முடிக்கிறேன். வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில் மாறி மாறி வரக்கூடிய விஷயங்கள் தான்றதை நீ புரிஞ்சுக்கோ. வெற்றி வந்தா அதிகமாக ஆடவும் வேணாம், தோல்வி வரும்போது அமைதியாக சோர்ந்து போகவும் வேண்டாம். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் தயாராகு. உன்னுடைய வலியையும் வேதனையும் புரிஞ்சுக்கிட்ட இந்த சாயப்பா உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தரதான் போகிறேன். எப்போதும் உன் மனசை சரியாக புரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே உன்னுடைய செயல்களில் தவறாக குறையாக எதையும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீ செய்கிறது எல்லாமே உன் மனசாட்சிப்படி நல்லதுக்காகவும் நன்மைக்காகவும் தான் செய்வேன்றத எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க என் செல்லமே. மற்றவங்க கிட்ட போய் உனக்கான நியாயம் கிடைக்கும்னு எதிர்பார்க்காத. எல்லா மக்களுமே எல்லா மனிதர்களுமே அவங்கவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு அவர்களுக்கான நியாயத்தை மட்டுமே பார்க்கக்கூடியவங்களாக இருக்காங்க. யார் உன்னை கேலி செஞ்சாலும், யார் உன்னை கிண்டல் பண்ணாலும், தள்ளிவிட்டாலும் எதுக்குமே நீ தயங்க வேண்டாம். நீ எப்போதும் பின்தங்கி போக மாட்ட. இன்னும் இன்னும் முன்னேறி உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வேலைகளை செய்ய பழகு. மற்றவங்க முன்னால் உன்னை நல்லபடியாக நான் ஆளாக்கி காட்டுறேன். உன் சிந்தனைகளை நீ மாற்றினாலே உன் வாழ்க்கை தானாக மாறிடும். உன் மனதில் இருக்கும் எதிர்மறையான எண்ணங்களை விரட்டி அடித்து நம்பிக்கை உனக்குள்ளே வச்சுக்கிட்டினா இந்த சாயப்பா உனக்கான நேர்மறையான எண்ணங்களுக்கு ஏற்ற நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து உன் நிலைமையை உயர்த்துவேன் என் செல்லமே. நீ சிரிக்கும்போது உன் முகம் அழகாக இருக்குன்னு உனக்கே தோணும். அதுவே மற்றவங்களை சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தும் போது அவங்களுக்கும் உன் முகம் ரொம்ப பிடிச்சிடும். எப்போதுமே
நான் எனதுன்னு சுயநலமாக இருக்காம எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணுன்ற பொதுநல எண்ணத்தை உனக்குள்ள வச்சுக்கோ என் செல்லமே. உன் எதிரில் நிற்கிறவங்கெல்லாம் எதிரியும் இல்லை, உன் தோளில் கை போட்டவங்கெல்லாம் தோழனும் இல்லை என்பதை நீ புரிஞ்சுக்கிட்டினா வலியும் வேதனையும் இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். உன் மேலே நம்பிக்கை வச்ச யாரையும் நம்ம சாமர்த்தியமாக ஏமாத்திடலாம் நினைக்காத. அடுத்தவங்களை நம்ப வச்சு ஏமாத்துறதுங்கிறது துரோகம் என்பதை புரிஞ்சு எல்லாருக்கும் உண்மையாக நடக்க கற்றுக்கோ என் செல்லமே. உன் வருங்காலத்தை பற்றி நீ கவலைப்படவே வேணாம். உன்னுடைய இந்த நிகழ்காலத்தில் நீ நல்ல விதமாக செயல்படும்போது உன் வருங்காலம் தன்னாலேயே மாறி மலர்ந்துவிடும். எதையும் தாங்கும் மன வலிமையோடு நீ இருந்தீனா கண்டிப்பாக தோல்விகளை துவைச்சு காய போட்டுலாம் என் செல்லமே. என்ன நடந்தாலும் எல்லாமே சரியாயிடும்ன்ற அந்த நம்பிக்கையும் அதை தாங்கும் மன தைரியமும் உனக்குள்ள இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில உன்னால வெற்றி பெற முடியும். உன் பாதங்களை பாதையே இல்லாத இடத்துல போய் பதியவை. நீ போற பாதையை பிடிச்சிக்கிட்டு 4 பேரு உன்னை பின்தொடர்ந்து வரும்படி எல்லாருக்கும் வழிகாட்டியா உன் வாழ்க்கையில முன்னேறி காட்டிவிடு என் செல்லமே. நீ வலி வேதனைன்னு நினைக்கிற விஷயங்கள் தான் உன்னை இன்னும் வலிமையான ஆளாக மாத்திக்கிட்டு இருக்குன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. எப்போதும் எந்த தோல்வியையும் கண்டு துவண்டு போகாதே. தோல்வி வர வரதான் அது உனக்கு அனுபவத்தை அள்ளி கொடுத்து கண்டிப்பா உன்னை வெற்றியாளனாக மாற்றும். யார்கிட்டையும் போய் தெரியாத விஷயங்களை தெரிஞ்ச மாதிரி பேசாத. புரியாத விஷயங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்காதே. அடுத்தவங்க வீட்லையும் அடுத்தவங்க வாழ்க்கையிலையும் என்ன நடந்தாலும் அதை பற்றி யோசிக்க வேண்டிய கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லைங்கிற விஷயத்த முதல்ல நீ தெளிவாக புரிஞ்சுக்கோ என் செல்லமே. தற்பெருமையை பேசி தானாக அழிந்து விடக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் நீ எதையுமே அவசரப்பட்டு முந்திக்கிட்டு போய் பேசாத. தெரியாட்டி ஒரு விஷயத்தை கேட்டு தெரிஞ்ச அனுபவத்தை வளர்த்துக்கிட்டு பாடத்தை படிச்சுக்கிட்டு அதன் மூலமாக வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வேலைகளை செய்ய பழகு. எதுவுமே வாழ்க்கைக்கு தேவை, முன்னேற்றத்துக்கு தேவைனா மட்டும் அதை தெரிஞ்சுக்கோ. தேவையற்ற விஷயங்களில் நீ ஆர்வம் செலுத்துவதோ கவனம் செலுத்துவதோ வேண்டாம். எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு முறை முயற்சி செஞ்சு பார்க்குறதுல தப்பு இல்லையேன்னு செல்லமே. அது என்னால் முடியாது, எனக்கு இது வராதுன்னு நீயாகவே எந்த விஷயத்திலும் பின்தங்கி போகாதே. நீ தேடி சென்றாலும் மற்றவங்க உன்னை விட்டு விலகி போகிறாங்கன்னா அதுக்காக நீ கவலைப்படாம அவர்களை விட்டு ஒதுங்கி நிற்க தயாராகு. எல்லா தோல்விகளையும் தாண்டி நீ உன்னுடைய இலக்கை அடைவதற்கும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். ஒரு மனிதன் வெற்றியாளனாக மாறணும்னா அதற்கு முன்பாக பல தோல்விகளை கடந்து வந்துதான் ஆகணும். நீ இத்தனை நாள் தோத்தது எல்லாமே இப்போது வெற்றி பெறுவதற்காக தான்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. இன்று இரவே அதற்கான எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிச்சுட்டு உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை இந்த சாயப்பா நாளைக்கு நடத்தி தர்றேன். நான் சொல்கிற சொல்லும் நீ வாழ்கிற வாழ்க்கையும் சரியாக பொருத்தமாக இருக்கும்போது கண்டிப்பாக நிச்சயமாக நீ ஜெயிச்சே காட்டுவாய் என் செல்லமே.